Hi friends, welcome back to our channel Vinno's Kitchen. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ஒரு ஈஸியான சிம்பிளான நல்ல ஃப்ளேவரா ஒரு ரெஃப்ரெஷிங்கான ரசம் ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ்ல நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். என்னோட எல்லா வீடியோஸையும் தவறாம பாருங்க. ஒரு கடாயில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பீசஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகாயை பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. 4லேருந்து 5 பல் பூண்டை நசுக்கி தக்காளியோட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு சால்ட்டு, 1/2 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், கூடவே 4 கப் அளவு தண்ணி. இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஒரு மூடி போட்டு மூடி கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா கொதிச்சு வரணும். 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தக்காளி எல்லாம் நல்லா அதில் வெந்திருக்கும். பச்சை மிளகாயோட ஃப்ளேவர்லாம் இறங்கியிருக்கும். இப்போது இதில் 50 கிராம் தோரம்பருப்பை வேக வச்சு இது கூட அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது நம்ம தாளிச்சிடலாம். 2 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் அளவு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரசத்தோட நம்ம தாளிப்பை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கறி லீவ்ஸும் கோரியண்டர் லீவ்ஸும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காயை துருவி ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் இப்போ லோவில் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸை இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட நல்ல ஃப்ளேவரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லது. ஃபீவரு, காஃபு, கோல்டு எல்லாத்துக்குமே இந்த ரசம் ரொம்ப நல்லது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இந்த ரசம் ரெசிப்பியை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.